அதனை தொடர்ந்து நாடகம் ஒன்றை மேடையேற்ற டாக்டர் மயூக குழு மேடைக்கு வாங்க. செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறா. இப்ப சாமன் எல்லாம் ரெடி பண்ற போங்க. ஐயோ டாக்டர். ஓ பாபா விலங்குதே. ஐயோ பாபா விலங்குதே. காமிக்கீங்க அம்மா. மூச்சு எடுங்க. நல்லா மூச்சு எடுங்க.
Hands up the boat. Hands up the boat. நானப்பா. குழந்தை அம்மா சொன்ன உடனே அம்மா செத்து போச்சு. பாபா அம்மா கிவ்வா அம்மா மலா. குழந்தை